අයිබෝන් වනකම් එල්ලාරකම් හැමෝටම මොකද මේ විඩිය බැලවෙලා මිස්ටර් කොත්තු වගේ ඇවිල්ලා මේ බැලුවම ඇවිල්ලා මේ මරාගෙන මැරෙන්න ඇවිල්ලා කේන්තියක් ආවෝයි சூட்ட கோவம் வந்துச்சு என்ன பிரச்சனைன்னா வந்து வேலை செய்கிற சின்ன பொடியெல்லாம் அடிக்கிறாங்க වැඩ කරන පොඩි උන්ට ඇවිල්ලා ඔම ගාන්න කවුද බං ඔම ගාන්නේ අපිත් පිටරට තමයි වැඩ කරන්නේ ඇවිල්ලා ඔම ගාන්න නෙමෙයි නිකන් මේ එගේන්ස් ඇවිල්ලා ஹோய் போய் காலவக்கத்து என்ன பாமே அப்படி ஏய் பே இன்னும் இங்கே வரமாட்டாங்க வந்து வெள்ளக்காரங்களும் கூட வந்து இது என்ன ஸ்ரீலங்கா என்ன தெரியல வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல வந்து ஆனால் என்ன இப்படி அடிக்கிறதுக்கு வந்து என்ன பிரச்சனை தெரியுமா வந்து இப்போ மிஸ்டர் கொத்து எம்ஆர்னு என்ன மஹிந்த ராஜபக்ச கொத்து அந்த ஒரு அண்ணாவால் சொல்லுவார் வந்து ஐயகன் எக்கினார் එම්මාර් කියන්නේ මහින්ද රාජපක්ෂ කොතු කියලා ඇත්ත තමයි. මොකද මේ කළු සල්ලි සුදු කරනවා. කරු පනත වෙල්ලියා කරද. අත அவன ගේම් வந்து. மூட்ட பிஸ்னஸ்மா பிஸ்னஸ் நேற்று நிமிஷம் காண வாய்ஸ் ரெக்கார்டிங் பெலுவா இவனோட வாய்ஸ் ரெக்கார்டிங் பார்த்தேன் வந்து அம்மோ கிழிக்கிறான் வந்து பிஸ்னஸ் இல்லை அடிக்கணும் இவனுக்கு செய்யணும் அவனுக்கு செய்யணும் இது இல்லாட்டி உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் லீவ் இல்லை 10ஆம் தேதி 15 லீவ் இல்லை நிவாடுனே அனம்மனே அம்மட்ட ஏமிக்கலாம் பயணும் අඩෝ සේවකයොන්ට ඇවිල්ලා ගරු කරපන් ලබා දැන් ඕක බලන් ඉන්නේ මිස්ටර් කොත්තුව නෙමෙයි තවත් මාතුරුලා ඉන්නවනේ දැන් සේවකයෝ ලොකු සීන් එකකින් ඉන්නවනේ උඹලා නිකන් මේ ලංකාවේ එන්නලා බොස්ලා ඉන්නව නේද ඒසි කාමර වල එල්ල ඉඳගෙන අඩ ගාගෙන ඉන්නවා எங்கட ஸ்ரீலங்காவில் வந்து அப்படி தானே அந்த பஸ் மாதிரிலாம் ஸோ ரூமில் இருந்துட்டு வந்து மற்றவங்களுக்கு வந்து அவங்கள ஏற்கிறது வெளிநாடுகளுக்கு வந்து பாருங்க ஐயா தெரியும் வந்து இவங்களை பார்த்து கற்றுக்கொள்றது පිටරට ඉන්න බොස්ලා ඉගෙන බලලා ඉගෙන ගන්න තියෙන අපේ උන්ට මොකද නේද ඕක අනිත් කට්ටියට තමයි කියන්නේ ඇවිල්ලා ඔයගොල්ලන්ටත් හොඳ උදාහරණයක් තමයි ඔයගොල්ලන්ට වීඩියෝ එනවා ඔම කරන උගක් කට්ටිය ඇති லங்காவே இப்படி செய்கிற நிறைய பேர் ஸ்ரீலங்காவில் இருக்காங்க தானே இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கல வந்து உங்களுக்கும் தெரியுமா இருக்கான் எனக்கு இப்படி ஒன்று நடந்துச்சு தானே அப்படின்ட்டு இந்த கொத்து வாயில் இவனெல்லாம் என்னத்தை நம்ம செய்யணும் வந்து கடை அடிச்சு உடைக்கணும் கடவுள் குடுக்கரில் தானோன்னு கிணித்தில் தானோன்னு நம்ம கேரியாவே இல்லை கேரியா என்ன தெரியுமா இப்படியே போனால் ඉවෙන් කරු පනත්ත වෙල්ලයා කරනවා කළු සල්ලියල සුදු කරනවාද මොකද්ද ඒක අපිට වැඩ නැහැ හරිද කොහොමත් නැතම උඩ බිස්නස් නැතුව මූ පිටරටත් ඇවිල්ලා මූ ඕපන් කරන්නේ මොකද්ද අරින් සල්ලි ඉතින් සල්ලි දැන් ඕක මහින්ද්‍ර කඩේ යනවා මේ ඇවිල්ලා අටින් කමෙන්ට් අඩිපයින් වන්ද මහින්ද්‍ර කඩේ පෝර වන්ද කමෙන්ට් එකක් ගායේ ඉතින් උඹලා ආපන් නැහැ ඒතර මම දන්නවා උඹ කවුද කඩේ යන්නේ කවුද කඩේ යන්නේ නැතේ කියලා මම දෙවෙනි වීඩියෝෙන් දානවා මම ලෙන්ත් එකක් යනවා මචං මේක තාන්න ගියාම ඇවිල්ලා අයියෝ කිචන ඇවිල්ලා මූ ඇවිල්ලා බුදු මොරයක් දෙන්න ඕනේ මචං හොඳ මොරයක් දෙන්න ඕන கூட்டம் சேர்ந்து வந்து கும்மாங்குத்து குத்தணும் ஐயா